இரு உலக நாட்டுடைய தலைவர்கள் நேர்ல சந்திச்சு பேசும்பொழுது பல சைகைகளை வெளிப்படுத்துவாங்க. அதுல அர்த்தம் பாத்தீங்கன்னா பாக்குற மக்களுக்கு புரியாது, ஆனா அந்த தலைவர்களுக்கு புரியும். அதுல ஒண்ணுதான் அமெரிக்கால பிரதமர் அந்த ட்ரம்ப் பாத்தீங்கன்னா எந்த நாட்டு பிரதமரை சந்திச்சாலும் முதல்ல கை கொடுத்துட்டு தான் பேச ஆரம்பிப்பாரு. இது நமக்கு தெரிஞ்சதுதான். அவர் கை கொடுக்கிற ஸ்டைலை எப்பயாவது கவனிச்சு பாத்திருக்கீங்களா? பிற நாட்டு தலைவர் கையை சாஃப்டா கொடுத்தாலும் கூட ட்ரம்ப் அந்த கையை பிடிச்சி உலுக்கி தன் பக்கம் இழுத்து கியர் போட்டு ரெண்டு முறுக்கிட்டு தான் விடுவாரு. பாக்குற மக்களுக்கு என்ன அவர் கையை போல்டா கொடுக்குறாருப்பா இதானே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அதோட அர்த்தம் அது இல்ல. அமெரிக்கா தான் மிகப்பெரிய வல்லரசு நாடு. எப்பவுமே கீழே தான் நீங்க அப்படிங்கறத வாயால சொல்லாம கை குலுக்குறது மூலமா சொல்லக்கூடியவர் தான் அமெரிக்காவுடைய ட்ரம்ப். இந்த நேரத்துல தான் அமெரிக்காவும் இந்தியாவும் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சி மோடியும் ட்ரம்பும் கை குலுக்குற சந்தர்ப்பம் வந்திருக்கு. ஆனா அங்க இருந்த பிரதமர் மோடி பாத்தீங்கன்னா ஆஹா இவனா தான் பெரிய ஆள்னு காட்டுறதுக்காக கையை போட்டு உலுக்கி எடுத்துருவானே அப்படின்னு உஷாராகி பதிலுக்கு நாங்களும் பெரிய ஆள் தான், கூடி சீக்கிரமே உங்களுக்கு மேல வந்துருவோம் அப்படிங்கறத பிரதமர் மோடி எப்படி சொல்லியிருப்பாரு பாருங்க. Was a thug nigga until the day I die. Live my life as supposed to.